Hi guys, welcome to Your Choice Tech. இன்னைக்கு நம்ம நியூவா லான்ச் ஆயிருக்க ஒரு ஏர்பாட் பத்தி தான் பார்க்க போறோம். போல்ட் கம்பெனில இருந்து இந்த ஏர்பாட்ஸ் லான்ச் ஆயிருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா இது லான்ச்சிங் அப்புறம் வந்து ரொம்ப சீப்பான பிரைஸ்க்கு பிளிப்கார்ட்ல சேல் பண்ணாங்க. ஸோ நான் உடனே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். இது கிட்டத்தட்ட 5000 ரூபாய்க்கு மேல இருக்கிற இந்த ப்ராடக்ட் வந்து 1300 ரூபாய்க்கு சேல் பண்ணாங்க. ஸோ உடனே நான் புக் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போறோம். இப்பயும் இது அவைலபிள் இருக்கு பிளிப்கார்ட்ல. ஸோ நீங்க தேவைப்படுறவங்க கண்டிப்பா வாங்கிக்கலாம். ஏன்னா இது வந்து க்ளோன் ப்ராடக்ட் இல்ல, ஒரு ஜெனியூன் ப்ராடக்ட். ஸோ நம்ம தாராளமா இதை வந்து நம்ம 1300 ரூபாய் தாராளமா வாங்க முடியும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஸோ அது என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வரீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எப்பவுமே வந்து சேரும். ஸோ இந்த ஏர்பாட நம்ம அன்பாக்சிங் பண்றதுக்கு முன்னாடி நான் உங்க ஃபீல், நீங்க பாத்துருக்கிறது யுவர் சாய்ஸ் டெக். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம இந்த ஏர்பாட்ஸ் நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். ஸோ இதை நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வந்து இது வந்து 5000 ருபீஸ் சேஞ்ச் இருந்தது. பட் வந்து ஆஃபரில் வந்து 1300 ருபீஸ்க்கு இது கொடுத்துருந்தாங்க. ஸோ 1299 ருபீஸு. இது பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு ஏர்பாட் ப்ரோ, இதுலேயே வந்து இன்னொரு வெரைட்டியாக இருக்குது. வெறும் ஏர்பாட் மட்டும் இருக்குது ஆக்சுவலி. ஸோ இது வந்து ப்ரோ வெர்ஷன். அது ஃப்ரீபாட்ஸ் ப்ரோ இது. ஸோ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிரி அண்ட் கூகுள் வாய்ஸ் அசிஸ்டண்ட்டும் இருக்குது. ஸோ நம்ம ஆப்பிளில் போட்டோம்னா சிரி ஆக்சஸ் பண்ண முடியும், இல்லை ஆண்ட்ராய்டில் போட்டோம்னா கூகுள் பண்ணலாம். நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்குது. கால் வந்து நம்ம வந்து காலையும் மியூசிக்கும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்டு ப்ளூடூத் 5.0. ஸோ 2 இருக்குது இதில். ஸ்டீரியோ காலிங் மைக்குன்னு போட்டிருக்காங்க. ஸோ ஓகே, நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ பாக்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா பேஸ், பில்டின் மைக், அப்புறம் வந்து ஹெச்டி குவாலிட்டி சவுண்ட் போட்டிருக்கு. 1 year வேரண்ட்டி இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பில்டின் ஊஃபர் இருக்குன்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தோம்னாக்கா இதில் வந்து மேனுவல் இருக்குது. மேனுவல் ப்ளஸ் 1 yearக்கான வேரண்ட்டி கார்டு இருக்குது, யூசர் மேனுவல். அண்ட் வந்து ஸோ இதுக்கான யூஎஸ்பி கேபிள். ஸோ இது பார்த்திங்கன்னா சி டைப் இது. அண்ட் எக்ஸ்ட்ரா வந்து இந்த இயர்பட்ஸுக்கு எக்ஸ்ட்ரா 2 பேர் இருக்குது. ஓகே, ஸோ கேஸ், சார்ஜிங் கேஸு. ஓப்பன் பண்ணலாம். ஓகே, செம்ம க்யூட்டாக உள்ளே இருக்குது ஏர்பட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சின்னதாக டைனியாகவே இருக்குது. ஆக்சுவலி குட்டியாக இருக்குது, பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது அழகாக. அண்ட் வந்து சார்ஜிங் கேஸு. ஸோ நம்ம வந்து இது ப்ரோ வெர்ஷனாக இருக்கிறதுனால வந்துட்டு ஃபாஸ்ட் சார்ஜ் அவைலபிள் இருக்குது இதில். ஸோ சி டைப் அது. இதே வந்து வெறும் ப்ரோ இல்லாமல் நம்ம வந்து வாங்கினோம்னாக்கா ஸோ அதில் வந்து நார்மல் சி டைப் கேபிள் தான் இருக்குது. ஸோ இதில் இருக்கிற சார்ஜிங் வந்து கிட்டத்தட்ட வந்து 32 hours இருக்கும். ஸோ இதில் இருக்க சார்ஜ் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட 8 hours வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் வித் லைக் சவுண்டோட. ஸோ இது பார்த்திங்கன்னா இங்கே டச் கண்ட்ரோல்ஸ் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை வச்சு வந்து மியூசிக்கும் காலும் அதே போல் வந்து வால்யூமும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா 2 மைக் வருது. ஸோ இந்த இடத்துல ஒரு மைக்கும் உள்ளே ஒரு மைக்கும் இருக்குது. ஸோ ஒரு பட்லேயும் வந்து 2 மைக் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு நல்ல சூப்பரான விஷயம் அது. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா IPX5
வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்குது. ஸோ சப்போஸ் நம்ம வந்து ட்ராவல் பண்ணும்போது மழை வந்துச்சாலும் ஸோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ இது பார்த்திங்கனாக்கா நல்ல பில் குவாலிட்டி ரொம்ப நல்லாவே இருக்குது. விலை கம்மியாக இருக்குன்றதுக்காக குவாலிட்டி நல்லா இல்லாமல் கொடுக்கல. ஸோ ரொம்ப நல்லாவே அது பில் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபோனில் வந்து பேரிங் பண்ணலாம். ஸோ நம்ம இதை பேரிங் பண்ணுறதுக்கு ரைட் சைடு ஏர்பட் எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம வந்து ஒரு 4 டைம்ஸ் வந்து டச் பண்ணணும். இந்த டிவைஸ் வந்து இங்கே ஷோ பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம அதை பேரிங் பண்ணலாம். ஸோ நம்ம 4 டைம்ஸ் டேப் பண்ணோன்னே இங்கே ஷோ பண்ண ஆரம்பிச்சிச்சு ஃபோனில். ஸோ அதை நம்ம பேரிங்கை கொடுத்துருக்கோம், பேரிங் ஆகுது. ஓகே, ஸோ எனக்கு இப்போது காதில் நான் வச்சுருக்கேன், அதில் மெசேஜ் வந்துச்சு இது கனெக்ட் ஆகிடுச்சின்னு சொல்லி. இப்போது சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் ஒரு சாங் ப்ளே பண்ணுறேன். ஸோ சவுண்டு கொஞ்சம் கூட வெளியே கேட்கல, ஆனால் காதில் வைக்கும்போது அவ்வளோ செம்ம சவுண்டு வருது. ஆக்சுவலி சக்கத்தாக இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்கு ஜஸ்ட் இப்படி கை வச்சா போதும், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அது சேஞ்ச் ஆகிடுது. ஸோ செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி எனக்கு பர்சனலாகவே இது ரொம்ப பிடிச்சது. நம்ம ஏர்பாடு க்ளோன் வாங்குறதுக்கு பதிலாக இது ஒரிஜினல் ப்ராடக்ட். ஸோ இந்த ப்ராடக்ட்டை நம்ம வாங்கிக்கலாம். செம்மையாக இருக்குது. பில் குவாலிட்டி சொல்லவே வேண்டாம், அவ்வளோ அருமையாக இருக்குது பில் குவாலிட்டி. கேஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்டு இது ஃபாஸ்ட் சார்ஜிங் வேறு இருக்குது. ஸோ ஆஃபர் ப்ரைஸுன்றதுனால இந்த ரேட் இருக்குது. ஒருவேளை சீக்கிரமாக அது ரேட்டு ஏறலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு அது ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா அதிகமாகிறதுக்குள்ளே நீங்கள் இதை வாங்கிடுங்க. பட் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒர்த்ஃபுல், சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஸோ நான் இதை வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா ஒயிட் கலர் நான் இது வந்து வாங்கினேன். இதில் வந்து ஆக்சுவலி வந்து பிளாக்கு, ப்ளூ இருக்குது, ஒரு மாதிரி டார்க் ப்ளூ இருக்குது. ஸோ பட் வந்து ஏர்பாட்னாவே அந்த ஒயிட் கலர் தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் நான் ஒயிட் வாங்கினேன். ஸோ எனிவே நீங்கள் எந்த மாதிரியான ஏர்பாட்ஸ் யூஸ் பண்ணுறாங்கன்றதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அது எந்த அளவுக்கு யூஸாக இருக்குது, அதோட காஸ்ட் என்ன அப்படின்றதும் கீழே சொல்லுங்கள். பட் எனக்கு பர்சனலாக இது வந்து ரொம்ப பிடிச்சது. காஸ்ட் வைஸ்லேயும் ரொம்ப சீப். காரணம் என்னாக்கா நம்ம க்ளோனே வந்துட்டு கிட்டத்தட்ட 1500 ரூபாய்க்கு மேலே கொடுத்து தான் வாங்கினோம். இது பார்த்திங்கனாக்கா ஒரிஜினல் ப்ராடக்ட்டு. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக வந்து 1300 கொடுத்து வாங்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். அண்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது, அது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஸோ கேபிளும் நல்லா குவாலிட்டியான கேபிள் இருக்குது, சி டைப் கேபிள். ஸோ இது 2 எக்ஸ்ட்ரா பேர் கொடுக்குறாங்க. டோட்டல் 3 பேராக இருக்குது. ஸோ 1 இயர் வேரண்ட்டி இருக்குது, டபுள் மைக் இருக்குது, அப்புறம் வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் இருக்குது. ஸோ சொல்லிகிட்டே போகலாம். இருக்குது எக்ஸ்ட்ரா பேஸ் இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று இது. ஸோ இது ஐஃபோன்லேயே நம்ம யூஸ் பண்ண முடியும், அதே போல் வந்து ஆண்ட்ராய்டையும் யூஸ் பண்ண முடியும். நான் ஆண்ட்ராய்டில் கனெக்ட் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ எனிவே உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அதை ஆர்டர் பண்ணி வாங்குங்க. வெறும் 1300 ரூபா. பட் விலை ஏறுறதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. இதில் 2 வெர்ஷன் இருக்குது. ஒன்று வந்து வெறும் பாட், அதாவது வந்து ஃப்ரீ பாட். இது வந்து ப்ரோ. ஸோ ப்ரோ வெர்ஷனில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சி டைப் சார்ஜ் யூஸ் பண்ண முடியும். அது வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கும். ஸோ சார்ஜ் பண்ணோன்னு சீக்கிரமாக இது சார்ஜ் ஆகிடும். அண்டு குவாலிட்டி சொல்லவே வேண்டாம், நல்லாயிருக்கு. ஸோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான அன்பாக்சிங் ஆர் ரிவ்யூ வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.